Hi friends, welcome to Health Awareness OBG. இன்னைக்கு நம்ம சேனல் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்களா, கட்டாயம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ஆமாங்க, காமன் கோல்டு அண்ட் காஃப் தான் பற்றி பார்க்க போகிறோம். பிகாஸ் எல்லாருக்குமே இது வருது. பட் இது வந்து நம்ம எப்படி பார்க்கணும், நம்ம ஓரளவுக்கு தெரியும், எல்லாருமே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். பட் இருந்தாலும் என்ன நடக்குதுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்க. காமன் கோல்டு வந்து இன்ஃபெக்ஷஸ் வைரல் டிசீஸுங்க. இட் இஸ் காஸ்ட் பை ரைனோ வைரஸ். ஓகேங்களா. ஸோ அந்த வைரஸ் தான் இது அஃபெக்ட் பண்ணுது. இது வந்து மோஸ்ட்லி நோஸ் அண்ட் த்ரோட் அஃபெக்ட் பண்ணும். எந்த மாதிரி சீசன்ஸில் கோல்டு வரும்னா, ஆட்டம் சீசன், வின்டரில், மான்சூன் அண்ட் ரெய்னி சீசனில் கோல்டு வருது, எல்லாருக்குமே தெரியும். ஓகே. டச்னால வந்து 80% ஆஃப் தி கோல்டு வந்து ஸ்ப்ரெட் ஆகுதுங்க. வைரஸ்னால 10 to 40% ஆஃப் தி கோல்டு வருது. அடல்ட்ஸ்க்கு வந்து யூஸ்வலாக 2 to 4 டைம்ஸ் பர் இயரில் வருது. சில்ட்ரன் வந்து 6 to 8 டைம்ஸ் வருதுங்க கோல்டு. ஸோ இது வந்து ஒரு காமனாக எல்லாருக்குமே வர்ற கோல்டு தாங்க. எல்லாருக்குமே கோல்டுனாலே ஒரு டென்ஷன் தான். ஸோ இது வந்து என்னென்ன சிம்டம்ஸ் இருக்குன்னா, ரன்னிங் நோஸ் இருக்கும், சோர் த்ரோட், தொண்டையில் புண் இருக்கிற மாதிரி இருக்கும், காஃப் இருக்கும், ஸ்னீசிங் இருக்கும், பசிக்காது, ஒரு மாதிரி லோ கிரேட் ஃபீவர் இருந்துகிட்டு இருக்கும், கண்ணில் தண்ணி வருங்க, தலைவலி இருக்கும், காது வலி இருக்கும், நாசியாவாக இருக்கும். குழந்தைங்களாம் பார்த்தீங்கன்னா, நமக்கு சளி பிடிச்சது ரொம்ப தெரியாது, அவங்க சொல்லவே மாட்டாங்க. இல்லை சொன்னால் அது நம்ம அலட்சியமாக இருந்திருப்போம். பட் திடீர்னு பார்த்தா 2-3 நாள் காது வலிக்குதுமாங்க. ஏன்னா இன்ஃபெக்ஷன் வந்து அந்த பக்கம் போய் பிளாக் ஆகி அப்படி பெயின் ஆகுது. ஓகேங்களா. ஸோ அதனால் பெயின் வரும். ஸோ இதெல்லாம் தான் வந்து சிம்டம்ஸ். ஓகேங்களா. ஸோ இந்த சிம்டம்ஸ் இருந்தாலே நமக்கு வந்து அப்போ கன்ஜெஷன் இருக்கும், மூக்கடைச்சிச்சு, அந்த மாதிரி என்ன பண்ணலாம் அப்படின்னா, கோல்டு மெடிசன்ஸ் கொடுக்கலாம், காஃப் சிரப் கொடுக்கலாம், டீகன்ஜஸ்டன்ட், அதாவது அந்த கன்ஜஸ்டண்ட்டாக இருக்கிறத வந்து நம்ம ரிலீவ் பண்ணுறதுக்காக உரிய மெடிசன்ஸ் கொடுக்கலாம். நேசல் ஸ்ப்ரே அவைலபிள். ஸோ பிளாக் இருந்ததுன்னா அது பண்ணலாம். பட் பிளென்டி ஆஃப் வார்ம் ஃப்ளூயிட்ஸ் கொடுக்கணுங்க. அதே மாதிரி ரெஸ்ட்டு ரொம்ப தேவை. மெயினாக வந்து கண்ட மெடிசன்ஸ் எல்லாம் கொடுத்துடக்கூடாது. ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல இந்த காஃப் மெடிசன் வந்து ரொம்ப ப்ராப்ளமேட்டிக்காக இருக்குங்க. ஸோ டாக்டர் கன்சல்ட் பண்ணிவிட்டு எடுத்துக்கிறது பெஸ்ட்டு, குழந்தைங்களுக்கு கொடுக்குறது பெஸ்ட்டு. ஓகேங்களா. ஸோ எப்படி நம்ம ப்ரிவென்ட் பண்ணலாம் அப்படின்னா, ஹேண்ட் வாஷிங் ப்ராப்பராக பண்ணுறது மூலமாக நம்ம இதை ப்ரிவென்ட் பண்ண முடியும். நல்லா வார்மாக ட்ரெஸ் பண்ணிக்கலாம். ஃப்ரூட்ஸ் வந்து நல்லா ரிச் இன் விட்டமின்ஸ் எடுத்துக்கலாம். பப்ளிக் பிளேசஸ் மோஸ்ட்லி அவாய்ட் பண்ணணுங்க. நம்ம ரூம் நம்ம வென்டிலேஷனாக வச்சுக்கணும். ஏர் வந்து நல்லா ஹியூமிடிஃபைடாக எடுத்துக்கணும். ஈரப்பதமுள்ள ஏராக தான் நம்ம இன்ஹேல் பண்ணணும். இல்லைன்னா ட்ரை நோஸ் ஆகும். எந்த ஒரு நம்மளோட திங்ஸை வந்து மற்றவங்களுக்கு கோல்டு இருக்கும்போது ஷேர் பண்ணக்கூடாது. டவல் ஆகட்டும், எதுவாகட்டும். அப்புறம் ஹேண்ட் சானிடைசர் யூஸ் பண்ணிக்கலாம். இன்ஸ்டண்ட்டாக வேணுங்கும் போது யூஸ் பண்ணிக்கலாம். டச்சிங், நம்ம நோஸ் அடிக்கிறக்க டச் பண்ணக்கூடாது. ஹேண்ட்ஸை வந்து ஃப்ரீக்வெண்ட்டாக வாஷ் பண்ணணும். ஓகேங்களா. செகண்ட் ஹேண்ட் ஸ்மோக்கிங் வந்து மஸ்ட் பி அவாய்ட். ஓகே. ஒருத்தவங்க ஸ்மோக் பண்ணியிருப்பாங்க, செகண்டாக நம்ம வாங்கி ஸ்மோக் பண்ணவே கூடாது. மோஸ்ட்லி ஸ்மோக்கிங்கே வெரி டேஞ்சரஸ். அதில் இது பண்ணவே கூடாது. அவாய்ட் கான்டாக்ட் வித் மற்றவங்களோட நம்ம வந்து மோஸ்ட்லி க்ளோஸ் கான்டாக்ட் அவாய்ட் பண்ணணும். மீன்ஸ் கோல்டு இருக்கிறவங்களோட மோஸ்ட்லி டிஸ்போசபிள் டிஷ்யூஸ் யூஸ் பண்ணிட்டா நம்ம வந்து நம்மளை ஈஸியாக ப்ரொடெக்ட் பண்ணிக்க முடியும் இந்த காமன் கோல்ட்லேருந்து. அதோட ஃபுட்ஸ் கொஞ்சம் எடுக்கும்போது ஈஸியாக வந்து இது பண்ணலாம். ஆரஞ்சஸ் எடுத்துக்கலாம், டர்மரிக்கு, மில்க்கு பாலில் போட்டு அப்படி குடிக்கலாம். பீன்ஸ், அப்புறம் பெப்பர் வந்து பார்த்திங்கன்னா மில்கில் போட்டு எடுத்துக்கலாம். இல்லைனா ஆம்லெட் அந்த மாதிரி போட்டு கூட எடுக்கலாம். யோகர்ட் சாப்பிட்லாம். சிக்கன் சூப்பு, சாக்லேட்டு, லீஃபி க்ரீன் வெஜிடபிள்ஸ், கார்லிக்குங்க, வாட்டர் அடிக்வேட்டாக வார்ம் வாட்டர், ஜிஞ்சர் டீ, ஹனி இதெல்லாம் எடுக்கும்போது நம்ம வந்து கோல்டை வந்து ஈஸியாக வந்து கண்ட்ரோல் பண்ண முடியும். ஸோ ஈஸியாக நமக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கும். இதெல்லாம் நேச்சுரலாக அவைலபிள் திங்ஸ். ஸோ ஈஸியாக ஹோம்லேயே யூஸ் பண்ணி ட்ரீட் பண்ணிக்கலாம். ஃபுட்ஸ் எடுத்துக்கும் போது நம்ம வந்து கோல்டு வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். ஸோ அதெல்லாம் வந்து சிட்ரஸ் ஃப்ரூட்ஸு, யோகர்ட்டு, இருக்கிற ப்ரோட்டீனு, ஃபெனல், ஓகேங்களா, சோம்பு கூட எடுத்துக்கலாம், அனீஸ் சீடு, ஆயிலி ஃபிஷ், மில்க்கு, சிஸ்டர்ஸ், ரெட் பெப்பர், கார்லிக் இதெல்லாம் எடுத்துக்கும் போது நம்ம வந்து கோல்டு வராமல் ப்ரிவென்ட் பண்ண முடியும். அதே மாதிரி நல்ல ஜெர்ம் ஃபைட்டர்ஸ் பார்த்திங்கன்னா ஆன்டி ஆக்சிடென்ட் ஹையாக இருக்கிற இந்த பெரிஸ் தாங்க, கேல், கிரான்பெரிஸ், ப்ராக்கோலி இதெல்லாம் வந்து காமன் கோல்டுக்கு நல்ல தீர்வாக இருக்குங்க. அது கூட நம்ம ஆல்ரெடி சொன்ன ஃபுட்ஸ் எல்லாம் எடுத்துக்கிறதால இது பண்ணலாம். இயற்கையாக நம்ம ஆல்ரெடி நிறைய சொல்லியிருக்கோம். ஸோ இந்த தும்பு பூனால் நமக்கு எவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்குன்னு சொல்லியிருக்கோம். இந்த வீடியோவை பாருங்கள். ப்ளஸ் தூதுவளை, குப்பைமேனி இதெல்லாமே வந்து கற்பூரவள்ளி இதெல்லாமே வந்து நமக்கு நல்ல பெனிஃபிட் தருன்னு ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பாருங்கள். தூதுவளை, கற்பூரவள்ளி எல்லாமே போதுங்க. குழந்தைங்களுக்கு அந்த ஒரு நூல் தேய்ச்சி விட்டாலே இது அவ்வளோ பவர்ஃபுல்லாக இருக்கும். வெத்தலையும் கூட நல்லா நசுக்கி அந்த சாரோ ப்ளஸ் அது நெஞ்சில் தேய்ச்சாலும் நல்ல பலன் இருக்கும். ஸோ இவெல்லாம் நம்ம பார்த்த கண்டிஷன் வந்து எல்லாருக்கும் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ கட்டாயம் இந்த வீடியோ வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் இன்னும் பண்ணாதவங்க. ஓகேங்களா. ஸோ இது ரொம்ப சிம்பிள் டாபிக் பட் ரொம்ப இம்பார்ட்டன்ட் டாபிக். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங். கட்டாயம் கோல்டுலேருந்தும் காஃப்லேருந்து ரிலீவ் ஆக எல்லாருக்கும் இந்த டிப்ஸ். தேங்க்யூ ஃபார் வாட்சிங். தேங்க்யூ.